हलो फ्रेंड्स हाई वेलकम बैक टू अवर चैनल एपी पाती ड्रेस मड़ी वजचर वीडियो एपड़ी पांग इवो कुमें वन ट्वेंटी आफ्टरनून जेयुक वह सापा कुछन पाती समच पात्र इत व अरस उ इड्ली उड़ी इनके लंच पाती लेमन राइस पोटेटो फ्राई पोटेटो फ्राई पन्नलांटू थिंकिंगे कडैयादु एक्चुअली पाथीना वत्तल एदावदु वत्तुक्कलाम अप्पडि निनैच्चा सरि ओके रोम्ब मोसमा इरुक्कु लेमन राइसुक्कु कोंजम कारसारमा इरुंदा नल्ला इरुक्कुम सरिंटा टक्कन वंदु रेंडे रेंडु उरुलक्किळंगु तोल कूड ना उडिक्कल अप्डिये कट पण्णि पोट्टु फ्राई पण्णिट्टु इरुक्केन इप्पो जेय्युक्कु वंदु सापाडु ऊट्टिट्टेन लेमन राइस मट्टुम ऊट्टि विट्टाच्चु किचन अप्डिये तान इरुक्कु सीसनिंग आयिल तड़वी वचर नाइट वाश् पन्निट्टु वच्चे कुछ तुरुपुडिच्च मारी आयिल मट्टुम अप्ले पन्नि वच्चिरुक्केन वीडियो क्लीन पड़ा इनके व्लॉग शेयर पड़पा इन फुल क्लीनिंग व्लॉग शेयर पड़े आक्चुअल पाती थर्सडे मंजल कुंकुम वासलुक्कुसा वो पलस कदवल तुड़ा इतना मंजल कुंकुम वो कड़ कड़े नम्बर वेले स्टार्ट पड़लामा इत वो ईवनिंग तवच तुणी काल तुणी एट मत समे पाती तुणील मड़ी वे सोफाल वैसे जेय पा तुणी की तलीटा इतना तुणिया वो सेलफ वो आगने पड़ेल इतड्रो पाती सेलफ अोर पटर वो यो डी वियर ड्रेसा टाइम पाती टू किट आई लंच पाती उल फ्रै मलम लेमन रईस अदमा तयचाद फुल मिल्सा ना वो वेटटी सापा साप्टे अद रेस्ट अपरमा कुछ क्लीनिंग स्टार्ट पड़े इनकी ईवनिंग वो मे उटर इड्ली की अनाल पाती फर्स्ट डस्टिंग पड़े वीड फा वटर अड़े नम्ब वीट कूटद मोटर मेल बेलेंस वाले पाक अभी पाती फर्स्ट वो फा वो वटरे तटे वीडपूटपर फा वो वटरे तटो वीड कूटिया वीड वो ओर नीटा मणि वो मूण कट आर मोटल अभी वेट ग्रैंडर एड़ी चिना ग्रैंडर वो मेल पटाचा कउंटर टप कुछ स्पेस कमियाँ वड़ की वो उल्द मिक्स अरेचिक अभी परे ग्रैंडर इड्ली ऊरे पोट अरेचिको वीकली वनसा वो अरे कुछ स्टोर पड़ी अधिकम अरे टाइम पाती सेलफर गिफ्ट ईटम्सा क्लीन पड़ला अब कपल वो सोपाइल वो मूड़को अब लाइसा विम लिक्विडे अभी रे ड्राप ऊतीटे मारे और काटन क्ला वा सोफाल क्लीन पड़ा वो सोपाइल यूस पड़ो ऊर्जे वो एट इत व ना अल्कोम कुछ स्मेल नल ना वो पड़ो अब बनियन क्ला ड्रेसिया वे तुड़ा फ्रिज अ सोफाल रोम वो क्लीन बनियन बनियन क्ला पाती हस्बंड बनियन अदको ड्रेसा पाती साफ्टा अंतमारी ड्रेस वे नम्बर तुकबूद नम कमल तुक सोफाल वो क्लीन पड़े इतमी लेदर सोफा वो वांगा कुछ सूड़ता बट नम्बर लांग लाइफ वो इतलिए पाती रेवाटी और वाटी वो सीट मतलब कुछ वो स्पाँसा वे वह माता नेक्स्ट पाती स्विच बोर्ड की नम्बर बटन आन आफ पड़ोद नम्बर कई அளுக்கு எல்லாம் செவர்ல அப்படியே ஒட்டிருக்கும் இதுக்கு என்ன பண்ணோம் அப்படினா நம்ம பாத்திரம் தேய்க்கிறோம்ல ஸ்க்ரப் அதுல கொஞ்சமா சோப்பு தடவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சீங்க அப்படினா வால் வந்து சூப்பரா ஆயிடும் பாருங்க இவ்வளவு நீட் ஆயிடுச்சுனா ஃபர்ஸ்ட் எந்த அளவுக்கு அழுக்கா இருந்தது அதே மாதிரி பாத்தீனா எல்லா சுவிட்ச் போர்டு கிட்டயும் போயிட்டு இந்த மாதிரி நான் வீக்லி ஒன்ஸ் வந்து தேய்ச்சி விட்டுறேன் கொஞ்சம் பார்க்கவே பளிச்சுன் இருக்கும் நெக்ஸ்ட் வந்து இந்த டிவி கிட்ட இருக்க ஷோகேஸ்ல பாருங்க இவ்வளவு டஸ்ட் இருக்குனே இத வந்து வார வாரம் எடுத்து நான் தடச்சிடுவேன் ஒட்டடை எப்பலாம் அடிக்கறனோ அப்ப तुड़ पाती ईर तुणी वेटाला तुच्छे जेयुक वो कार्टून मारे ये पड़म पटादा अमदा उपाँ
அவனுக்கு அப்படியே படத்தை போட்டு ஃபுல்லாக வந்து டஸ்டிங் பண்ணிட்டேன். பார்த்துங்க கொஞ்சம் வந்து நீட்டாகிடுச்சு. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து ரொட்டீனாக வைக்கும் போது நமக்கு பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும் வீடே. நம்மளே கொஞ்சம் மோட்டிவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே. நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி பண்ணல, இல்லை அட்லீஸ்ட் நீங்கள் வாரம் உங்களால் பண்ண முடியலனா கூட 2 weeks ஒன்ஸ் இந்த மாதிரி வந்து ரொட்டீன் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 4:30 இப்போ டைமு. ஸோ இப்போ காஃபி குடிக்கிற டைமு, டீ தான் ஆக்சுவல் போடுவோம். சின்ன கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால அது கூட என்னால் போட முடியல. காஃபி வந்து மால்குடி காஃபி அப்படின்ட்டு லாஸ்ட்டாக வாங்கிட்டு வந்தோம். இது எப்படி இருக்குன்னு தெரியல, ஃபஸ்ட் டைம் தான் டேஸ்ட் ட்ரை பண்ணோம். இதிலே பார்த்தீங்கன்னா ஜிப்லாக் இருக்குது, ஈஸியாக வந்து நமக்கு ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி. சூப்பராக இருந்துச்சு காஃபி, நல்லா வந்து ஸ்ட்ராங்காக நான் போட்டிருந்தேன். ஃபில்டருக்கு பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஃபில்டர் பண்ணோம்ல அந்த கப்பு கூட தேவை கிடையாது, கொஞ்சமாக டம்ளர்லேயே போட்டு ஆற்றிக்கலாம். ஒரு செட்டு வந்து மாவு எடுத்துகிட்டேன், இப்போ கொஞ்சமாக போயிட்டு காஃபியை குடிச்சிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறேன்னா பூஜா வந்து க்ளீன் பண்ண போகிறேன். பூஜா ரூம் பார்த்திங்கன்னா இதுதான், ரெண்டு கேபினட் இருக்கும். இந்த குட்டி பூஜா ரூம் செல்ஃப் பார்த்திங்கன்னா 2500 ரூபா. நாங்கள் வந்து எப்போ வாங்கினது, 3 வருஷம் இருக்கும், 3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. இப்போ இந்த ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு தொடக்கணும். ஒரு செட்டு மாவு எடுத்து வச்சுட்டேன், அடுத்த செட்டு ஓடிகிட்டுருக்கு. இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா கழுவணும். இது வந்து சபீனா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன். பித்தளையில் புளி தேய்ச்சி நீங்கள் வாஷ் பண்ணும்போது நமக்கு வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு செட்டு மாவு எடுக்கிறதுக்காக வந்துட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உளுந்து அரைச்சிட்டேன், அடுத்தது வந்து அரிசி. கிரைண்டர் அந்தந்த பக்கம் ஓடி போயிடும், கொஞ்சம் கீழே டைல்ஸ் இருக்குல்லையே, அதனால் அப்பப்போ இழுத்துட்டு அது மாதிரி அரைப்பேன். இப்போ மாவு அள்ளிக்கலாம். மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும், கீழே உளுந்து இருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சி வச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் திக்காக தான் எடுத்து வைப்பேன், ஏன்னா தோசைக்கும் இது தான் இட்லிக்கும் இது தான். ரேஷியோ பார்த்திங்கன்னா 4 கப் அரிசிக்கு 1 கப்பு வந்து உளுந்து. வெந்தயம் இன்றைக்கி நான் போடல, 2 கண்டெய்னரில் வந்து எனக்கு மாவு கிடச்சிடுச்சு. இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம்னா எனக்கு 1 வாரத்துக்கு ஃபுல்லாக வந்து இட்லி தோசை பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் இந்த கேப்லேயே வந்து நான் கிரைண்டரையும் வந்து நல்லா கழுவிட்டேன். இந்த கிரைண்டர் வந்து கழுவுறது ரொம்ப கஷ்டம் அப்படிம்பீங்க, ஆனால் இதுதான் ஈஸியாக. அதை கூட தூக்கி நம்ம கழட்டணும், இதை அப்படியே வந்து தண்ணியை வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வேலை முடிஞ்சிடும். நான் 2 பக்கெட்டையும் வந்து உள்ளே வச்சிட்டோம், ஒரு சின்ன பக்கெட்டை மட்டும் தூங்கும்போது வெளில எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் இட்லிக்கு வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான் மாவு வேலை முடிஞ்சிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூஜா ரூமில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சு இது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு காஞ்ச துணி வச்சு தொடச்சிட்டேன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஈர துணி வச்சு தொடச்சிட்டு இது எல்லாத்துக்கும் இப்போ வந்து சந்தன குங்குமம் வைக்கணும். பூஜா ரூம் க்ளீன் பண்ணதே பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் கிட்ட ஆகிடும், ஏன்னா அது எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவி எடுக்கிறதுக்கு. இப்போ ஃபோட்டோலாம் பார்த்திங்கன்னா சந்தனக்குமம் வச்சுட்டு செல்ஃபில் வந்து வச்சுட்டேன். குட்டி ஃபோட்டோலாம் வந்து கீழே இருக்கிற செல்ஃபில் வச்சாச்சு. அடுத்த டாஸ்க்கு இது தான், இது தேய்ச்சி முடிக்கிறதுல கால் வழியே நமக்கு வந்துடும். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து சபீனா எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம பேக்கிங் சோடா போட்டோன்னா கொஞ்சம் பளிச்சுன்னாகும். இதை வச்சு நல்லா தேய்ச்சினதுக்கப்புறம் வந்து புளி வச்சு பித்தளை ஜாமா தேய்க்கும் போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பாத்திரம் வந்து நம்ம எந்தளவுக்கு கையில் அழுத்தம் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு தான் பளிச்சுன்னாகும். எனக்கு இருக்கிற டயரில் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தேய்ச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் பளிச்சுன்னு தான் இருந்துச்சு. இந்த பூஜா திங்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா என் மாமியார் தான் நல்லா பளிச்சுன்னு கழுவுவாங்க, அவங்க இல்லாததுனால இப்போ வந்து நான் கழுவிட்டுருக்கேன். மாதத்துக்கு 1 வாட்டி வந்து பூஜா ரூமில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இருக்கிற திங்ஸ்லாம் வந்து நல்லா வந்து தேய்ச்சி கழுவி எடுத்துருவோம். மாதத்துக்கு 1 வாட்டி வந்து இதுவும் வந்து ரொட்டீன் ஆகிடுச்சு. இப்போது பாருங்கள் இவ்வளோ பளிச்சுன்ட்ருக்குன்ட்டு. சபீனா கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. பீத்தாம்பரை போட்டு வளர்க்கணும், நல்லா பளிச்சுன்ட்ருக்கும். நான் பீத்தாம்பரை வாங்கலை இந்த டைமை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெள்ளி வந்து தேய்க்கிறதுக்குன்னு ஒரு லிக்யூட் ஒன்று இருக்கும், அது தேய்ச்சி நம்ம கழுவினோம் அப்படின்னா வெள்ளி வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். இதுதான் ரூபெரி அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டன்ட் சில்வர் க்ளீனரு. இது வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாய் லிக்யூடு, 100 ml என்னமோ இருக்கும். பட் ஆனால் 2-3 ட்ராப் போட்டாலே போதும், நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து லைட்டாக தண்ணியில் அலசிட்டு இந்த லிக்யூடை வந்து 3 ட்ராப் கிட்ட ஊற்றிட்டு கையை வச்சு இந்த மாதிரி தான் தேய்ப்பேன். பட் நல்லா பளிச்சுன்ட்ருக்கும், காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா பூஜை ஜாமாவும் வந்து கழுவிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் ஃபேனில் காய வச்சதுக்கப்புறம் சந்தன குங்குமம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏற்கனவே வந்து ரொம்ப டயர்டாகிட்டேன், டைம் வந்து பார்த்திங்கன்னா 8 மணி, ஜெய் வந்து 7 மணிக்கெலாம் கொஞ்சம் படுத்துட்டான், ஏன்னா மதியானம் தூங்காதனால.
இவனை 8 மணிக்கு மேலே தான் எலி போட்டு சாப்பாடு கொடுத்தேன். சரி ஓகே போட்டு இப்பயே வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா சந்தனக்குங்கம் வந்து அழகாக வச்சாச்சு. இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிற டயர்டை விட இது அழகாக பளிச்சுன்னுருக்கா அப்போ பார்க்கும்போது நமக்கு ஒரு எனர்ஜி வரும் இல்லையா, அதுதான் நான் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சந்தனக்குங்குமெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்ப்பேன், நல்லா இருக்குல்ல அழகாக வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் தான் நம்மளுடைய மோட்டிவேஷன். ஸோ டைம் வந்து 8:30 மேலே தான் வந்து தோசை மாவு இருந்துச்சு, காலையில் அரைச்ச தக்காளி சட்னி இருந்தது, அதை வச்சு அன்னையோட டின்னரை வந்து முடிச்சிட்டேன். கொஞ்சமாக வந்து கவுண்டர் டாப்பையும் லைட்டாக க்ளீன் பண்ணிட்டேன், ஏன்னா போன வாரம் தான் நல்லா தேய்ச்சி கழுவுனதுனால லைட்டாக தண்ணி மட்டும் தொடச்சிட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு படுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிரும் நம்புகிறேன். அண்ட் மோட்டிவேஷனாக கூட இருக்கும், ஏதாவது க்ளீன் பண்ணணுன்ட்டு நீங்கள் கொஞ்சம் சோம்பேறியாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் க்ளீனிங்காக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் டட்டா, பபாய், டேக் கேர்.